Hello guys, welcome to Users Review. இன்னைக்கு இந்தியாவோட ஃபாஸ்டஸ்ட் ஃபோன் சாம்சங் அல்ட்ரா S22 பார்க்க போகிறோம். ஸோ அதை வழக்கம் போல் ஒரு குயிக் அன்பாக்சிங் சொல்லலாம். ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணது உங்களுக்கு உண்டான ஹேண்ட்செட் கொடுத்துருக்காங்க. ஸோ தென் சிம் எஜெக்டர் பின்னு தென் அந்த பாக்ஸ் ஃபுல்லில் அதோட யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட யூசர் மேனுவல் அதோட ஒரு டைப் சி கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ப்ரீமியர் செக்மெண்ட்டில் இப்போ சாம்சங் எந்த ஃபோனுக்குமே சார்ஜர் கொடுக்குறதே இல்லை. ஸோ உள்ளே ஒன்றுமே இல்லை, சார்ஜர் இல்லை, வெறும் அடாப்டர் கேபிள் மட்டும்தான் நமக்கு இருக்குது. ஸோ இதோட ஒரு குவிக் அன்பாக்சிங் இவ்வளோ தான். ஒரு ஹேண்ட்செட், ஒரு அடாப்டர் அண்ட் தென் ஒரு சிம் எஜெக்டர், இவ்வளோ தான் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேகமாக ஹேண்ட்செட்டோட ரிவ்யூ பார்த்துடலாம். ஃபோன் ஆன் பண்ணுறேன். எஸ், ஸ்டார்ட். ரொம்ப வேகமாக பூட் ஆகுது. சாம்சங்கில் இதான் இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட் ஃபோன். ஸோ இதில் நிறைய ஃபீச்சர்ஸ், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிடலாம். ஃபஸ்ட் இதோட டிசைன் பார்த்தலாம். இது டிசைன் கேட்டிங்கன்னா சேம் இது S22 Ultra அப்படின்னு சொல்கிறத விட இது வந்து நோட்டோட சேம் டிசைன் எஸ் சீரீஸில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எஸ் சீரீஸ் எப்போயுமே உங்களுக்கு தெரியும், ஹெச் டிஸ்பிளே வந்திருக்கும், ரொம்ப ஸ்லிம்மாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அது பார்க்கவே கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். பட் திஸ் டைம் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சாம்சங்கோட நோட்டோட சேம் டிசைன் அவங்க கொண்டு வந்திருக்காங்க, கேமராவில் பாப்பப் ஆன மாதிரி. ஸோ டிசைன் வைஸ் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வெயிட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. 230 கிராம் சொல்கிறாங்க. பட் வெயிட் வந்து ஆக்சுவல் வெயிட் வந்து 226 கிராம் தான் இதில் இருக்குது. ஸோ பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கு. என் கைக்கு ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ போக போக யூஸ் பண்ணுறவங்களுக்கு பழகிடும். தென் அதோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸ்லாம் பேக்கில் விழுகிறதில்ல. கொரில்லா கிளாஸ் போட்டிருக்காங்க. யூஸ் பண்ண ஓகே, உங்களுக்கு யூஸ் பண்ண பழகிடும். பட் த திங் இஸ் யூ ஹேவ் டு, நீங்கள் என்ன பண்ணணும்னா இதுக்கு வந்து பேக் கேஸ் இல்லாமலும் டெம்பர் கிளாஸ் இல்லாமலும் இந்த ஃபோனை யூஸ் பண்ணவே முடியாது. பிகாஸ் ஒன்ஸ் ட்ராப் அவுட் ஆச்சுன்னா கேமராஸ் எல்லாம் பாப்பப் ஆகிருக்கு. ஸோ டெஃபினட்டாக இது உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் கேமராவுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த கேமராவுக்கு மேலே இருக்க கிளாஸ் உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தென் டிஸ்பிளே உடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா கொரில்லா 5 ப்ரொடெக்ட் போட்டிருக்காங்க இதில். ஸோ மற்றபடி இதோட டிசைன்ஸ் பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கு. கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஸ்லிம்ன்றது இதில் இல்லை. ஸ்லிம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அண்ட் வெயிட்டும் இதில் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அந்தளவுக்கு விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அந்த வெயிட் இருக்குது, அந்த ஸ்லிம் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு ஆஸ் ஐ செட் முன்னாடி சொன்ன மாதிரியே யூஸ் பண்ண இந்த ஃபோன் பழகிடும். தென் இதோட டிஸ்பிளே பார்த்துருவோம். டிஸ்பிளே வந்து இது வரைக்கும் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு சூப்பரான டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. சூப்பர் அமோலட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க 2Xல. ஸோ இது மொத்தம் இது வரைக்கும் நான் பார்த்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே மேக்ஸிமம் ஒரு 1500 நிட்ஸ் தான் நான் பார்த்துருக்கேன். இருக்கிறதுலே ரொம்ப ஹையஸ்ட் ப்ரைட்னஸ் இதோடது. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 1750 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது எப்படின்னா, ஒரு உச்சி வெயில், ஒரு 12 o'clock சன்னில் நீங்கள் இந்த ஃபோனை வச்சு பண்ணிங்கன்னா கூட சன்லைட்டுக்கே சவால் விடுற அளவுக்கு இது இருக்கும். ரொம்ப ப்ரைட் அதிகமாக இருக்கும். பட் அந்தளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டி வராது. 1750 நிட்டை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டி வரவே வராது இந்த ஃபோனில். ஏன்னா அது நார்மலாக 1300லேயே நல்ல ப்ரைட்டாக இருக்கும் எப்போயுமே டிஸ்பிளே. ஸோ 1750 நிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் டிஸ்பிளேயோட ப்ரைட்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. தென் 120 ஹெட்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ தென் இதோட கேமரா ஃபீச்சர் வந்து கடைசியாக பார்ப்போம். பிகாஸ் கேமரா வந்து இந்த ஃபோனில் அல்டிமேட் சொல்லவே முடியாது. அது நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை நான் கடைசியில் சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு ஃபோன் யூஸ் பண்ணுறது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதோட லீகல் இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க போனோம்னா, சாம்சங்கில் வழக்கம் போல் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாம்சங் நாக்ஸ் ஒரு செக்யூரிட்டி லெவல் ரொம்ப ஹை லெவலில் இருக்குது. ஈஸியாக ஃபோன் வந்து டெஸ்ட் ஆனாலோ இல்லை ஃபோனை யாரும் ஹேக் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப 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 கம்மி. ஐஃபோனோட விட அதிகமாகவே இருக்குது இதோட செக்யூரிட்டி இந்த சாம்சங் S22 அல்ட்ராவில். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து 4 இயர்ஸுக்கு அப்டேட் ஃப்ரீ. அதாவது 2027 வரைக்கும் நீங்கள் இதை அப்டேட் பண்ணிக்கலாம். ஐ மீன் ஒரு ஆண்ட்ராய்டு 12ல் இப்போ ரன் ஆகிட்டுருக்கு. ஆண்ட்ராய்டு 16 வரைக்கும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி எந்த ஃபோனுமே கொடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் இல்லை. அதனால தான் என்றைக்குமே சாம்சங் வந்து அல்டிமேட்டாக இருக்கிறதுக்கான காரணமே சாம்சங்கோட ஆஃபர்ஸ் அண்ட் சாம்சங்கோட ஃபீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த பிராண்டும் கொடுக்கல. இதோட செக்யூரிட்டி அண்ட் ஓஎஸ் வந்து நெக்ஸ்ட்டு 4 இயர்ஸ்க்கு அப்கிரேடபுள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 4 இயர்ஸுக்கு அந்த சாஃப்ட்வேரை ரன் பண்ணக்கூடிய அளவுக்கு இதோட மதர் போர்டும் இதோட ப்ராசஸரும்
இதெல்லாம் பேர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினட்டாக இதால் அப்கமிங் இயரில் வர்ற ஓஎஸ்எஸ் அண்ட் அப்கமிங் இயரில் வர செக்யூரிட்டியை தாங்கி ரன் பண்ணுற அளவுக்கு எஃபிஷியண்ட்டான ஃபோன். அண்ட் ப்ராசர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் எனக்கு ப்ராசர் தான் பிடிக்கல. ஸ்னாப் ட்ராகன் 8 ஜென்ரேஷன் 1 கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இந்த ப்ராசஸர் வந்து மோஸ்ட்லி ஆஸ் ஐ ஹர்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ்டு என்ன சொல்கிறாங்கன்னா யூசர்ஸ் வந்து இதில் ஹீட்டிங் இஷ்யூ வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நானுமே வந்து த்ராட்டில் பண்ணி பார்த்ததில் எனக்கு கிட்டத்தட்ட 40 to 45% வந்து ஹீட் காமிக்குது. யூஸ்வலாக எல்லா ஃபோன்லேயும் வீடியோ பண்ணால் ஹீட் ஆகும், அது காமன். பட் வந்து இதில் கேமிங் பண்ணும்போதும் இப்போ நார்மலாக ஒரு மூவி பார்க்கும்போதுமே கூட ஹீட் ஆகுது. இது ஒரு பேக்ட்ராப்னு தான் சொல்லணும். பட் மற்றபடி வந்து இப்போ நார்மல் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதில் ஹீட்டிங் இஷ்யூன்றது இருக்காது. ஒரு கேம் விளையாடுறதுக்கு கேமிங்க்கு மேக்ஸிமம் ஹீட் ஆகுறதில்ல. பட் சம்டைம் நீங்கள் ஒரு 1 hour தாண்டினா நார்மல் ஹீட்டிங் தாண்டது ஜாஸ்தி. பட் ஒரு 2 hours 3 hours கண்டினியூ பண்ணும்போது ரொம்பவே ஹீட் ஆகுது. அண்ட் பேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5000 mAh பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பேட்டரி டியூரபிலிட்டின்றது ரொம்பவே அதிகம். ஒரு 1.5 days வரைக்கும் ஒரு நார்மல் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணால், 1 டேன்றது எல்லா ஃபோன்லேயும் காமன். பட் 1 டே ஈவன் நீங்கள் வந்து எவ்வளவு எக்ஸாஸ்ட் பண்ணாலும் ஃபோன் வந்து 1 டே பேட்ரி பேக்கப் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துடும். அது உறுதி இந்த ஃபோனில். தென் யூஸ்வலாக வந்து சாம்சங் 25 watts தான் சார்ஜர் கொடுப்பாங்க. பட் இந்த டிவைஸில் 45 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க ஆஸ் வெல். தென் இதில் வந்து 15 watts வயர்லெஸ் சார்ஜும் 4.0 watts ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜும் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் வயர்லெஸ் சார்ஜ் உங்களுக்கு தெரியும், நம்ம இதிலேருந்து இன்னொரு டிவைஸுக்கு சார்ஜ் பண்ணி இஃப் யூ ஹேவ் த அடிக்குவேட் டிவைஸ் இருந்தால் நீங்கள் தாராளமாக அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் ரிவர்ஸ் சார்ஜும் பண்ணிக்கலாம், திரும்பி வயர்லெஸ் சார்ஜும் பண்ணிக்கலாம் தாராளமாக இந்த டிவைஸில். தென் இதோட கேமராஸ் அப்படின்னு போயிட்டிங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரு நாட்ச், இதில் ஒரு சின்னதாக ஒரு நாட்ச் கேமரா கொடுத்துருக்காங்க. 40 மெகாபிக்சல், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப கிளாரிட்டியாக இருக்குது. தென் இதோட பேக் கேமரா, ரியர் கேமரா சச் ஒண்டர்ஃபுல். இதுக்குன்னே வந்து இந்த ஃபோன் வந்து ஒரு டிஎஸ்எல்ஆர் நீங்கள் வாங்கவே தேவையில்ல. இந்த ஃபோன் இருந்துச்சுன்னா எதுக்காக நான் அப்படி சொல்கிறேன்னா, இதில் 108 மெகாபிக்சல் கேமரா ப்ரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க. தென் செகண்டரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 MB கேமரா. அதுக்கப்புறம் வந்து 3x ஆப்டிக்கல் ஜூம் உள்ள ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. அண்ட் இது 10 MB, எகெயின் இன்னொரு 10 MB, அது 10x ஆப்டிக்கல் ஜூம். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கும்போது உங்களால் 6x வரைக்கும் தான் ஜூம் பண்ண முடியும். அதை நான் உங்களுக்கு சைடில் காமிக்கிற பாருங்கள். 6x வரைக்குமே பிக்சல் உடையிறதில்ல, கிளியராக இருக்குது. பட் ஃபோட்டோன்னு போனீங்கன்னா 100x வரைக்கும் நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். பட் என்ன கேட்டால் ஒரு 70 வரைக்கும் தான் அதோட கிளாரிட்டி இருக்குது. 70 தாண்டும் போது கிளாரிட்டி மிஸ் ஆகுது, பிக்சல் உடைய. இந்த 10x வந்து 2 டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒன்று ஷட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஎஸ்எல்ஆரில் ஐஎஸ்ஓ எப்படி ரன் ஆகுமோ சேம் லைக் தட் அதே மாதிரியே ஃபங்க்ஷன் ஆகுது. ஸோ ஜூம் பண்ணும்போதோ நீங்கள் ஒரு பிளர் பண்ணி ஆப்ஜெக்ட் வீடியோ பண்ணும்போதோ ஒரு அற்புதமான குவாலிட்டியை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இதோட இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் ரேம் அப்படின்னு போயிட்டோம்னா, இது வந்து OS 12 ஆண்ட்ராய்ட் 12 ரன் ஆகுது. OS வந்து 2 கேட்டகரி ஆஃப் OS வருது. ஒன்று 8GB 128GB மெமரியோட வருது. அனதர் ஒன் வந்து 12GB 256 வருது, 12GB 512GB வருது. அண்ட் ஆல்சோ 12GB 1TB வரைக்குமே இந்த டிவைஸ் வருது. 1TB மொபைல் ஃபோனுன்றது மேக்ஸிமம் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க, யூஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. பட் என்கிட்ட இருக்கிறது டாப் அண்ட் 1TB அண்ட் 12GB ரேமுக்கு உண்டான ஃபோன். ரொம்பவே சூப்பராக இருக்குது, யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குது. மெமரி நீங்கள் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி நெக்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கு நீங்கள் சேவ் பண்ணுற டேட்டா வந்து ஒரு எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கில் போட்டு வைக்கணுன்ற அவசியமே இருக்காது. எவ்வளோ வேணால் டேட்டாஸ் நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். எஸ்பெஷலி மீடியா பீப்புள், நீங்கள் தாராளமாக இந்த ஃபோனை வந்து உங்களோட மீடியாஸ் ரெக்கார்ட்ஸில் வந்து தாராளமாக ஒரு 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 டிஎஸ்எல்ஆருக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ஃபோனில் நம்ம வீடியோ பண்ணும்போது எப்படியும் ஒரு 5 மினிட்ஸுக்கு 1 to 2 GB மெமரி வந்து ஸ்டோர் பண்ணும். அப்படின்னும்போது இந்த மாதிரியான ஃபோன் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் ஆல்சோ டிஸ்பிளே வந்து ரொம்ப வைட் டிஸ்பிளே. நீங்கள் வந்து 6.8 கொடுத்துருக்காங்க. அப்படின்போது ஒரே ஒரு சின்ன நாட்ச் கேமரா இருக்கிறதுனால நீங்கள் மூவியோ கேமிங்கோ பண்ணும்போது இதில் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ காய்ஸ், இதில் நான் 4K வீடியோ பாருங்கள், எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்கள். அந்த சவுண்ட் வாஸ் ஆசம். இந்த ஃபோனில் கேட்குறோன்ற ஃபீல் இல்லாமல் ஒரு ஸ்பீக்கரில் கேட்குற அளவுக்கு சூப்பராக இருக்குது.
ஸோ காய்ஸ், இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5G பேண்ட் கொடுத்துருக்காங்க. நெட்ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ 5G பேண்ட் வந்து யூஸ்வலாக எல்லா பிராண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில் என்னென்ன 5G பேண்ட் இன்னும் வரல, பட் அவைலபிள் வந்தாலும் என்னென்ன 5G பேண்ட் யூஸ் பண்ணுவாங்களோ அதை மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஃபோன் இன்டர்நேஷ்னலி எந்த கண்ட்ரிக்கு நீங்கள் கொண்டு போனாலும், எந்த கண்ட்ரியில் எந்த 5G பேண்ட் அவைலபிளாக இருந்தாலும் இந்த ஃபோனில் ஃபங்க்ஷன் ஆகும். பிகாஸ் அதை மென்ஷனே பண்ணியிருக்காங்க, இன்டர்நேஷ்னலி எந்த 5G பேண்டும் இந்த ஃபோனில் சப்போர்ட் ஆகணும். அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒண்டர்ஃபுல் திங். அண்ட் ஸ்பெஷல் திங் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஸ்வல் சாம்சங்கில் ஸ்பெஷலே ஒரு மேட் ஃபினிஷ் ஒரு பென் தான். இந்த பென்னில் நான் உங்களுக்கு நோட் பேட், எனக்கு எழுதுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு லெட் மீ ஷோ யூ ஹவு இட்ஸ் ஒர்க்கிங். ஸோ காய்ஸ், இங்கே பாருங்கள், இதில் எழுதும்போது ஒரு சவுண்ட் வருது பாருங்கள். சச் எ ஒண்டர்ஃபுல் சவுண்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ எப்போவுமே டைப் பண்ணுறதை விட நம்ம எழுதுறது, நீங்கள் அந்த பென் கையில் எடுத்துட்டிங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஆன் ஆயிரும் உங்களுக்கு. சி காய்ஸ், இது நம்ம எழுதுகிற ஸ்டைலே ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த சவுண்ட் எஸ்பெஷலி ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம டைப் பண்ணிவிட்டு அந்த விஷயத்தை நீங்கள் வந்து ஹைலைட் பண்ணி போடணும்னா இன்னும் டார்க், இன்னும் அதை எரேஸ் பண்ணுறதுனா, ஸோ இது எரேஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை டைப் பண்ணாமல் அழகாக பென்னில் ரைட் பண்ணுற மாதிரி தாராளமாக ரைட் பண்ண முடியும். நீங்கள் பென்னை சூஸ் பண்ணிவிட்டு என்ன வேணுமோ நீங்கள் தாராளமாக இதில் ரைட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப மேட் ஃபினிஷான ஒரு பென் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு see how it's writing ஈஸியாக வந்து உங்கள் கையில் நழுவாது. மேட் ஃபினிஷ்னால கிளாஸியாக இருக்காது. ஸோ grip நல்லாயிருக்கும், ரைட் பண்ணவும் நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், ஃபைனலி இந்த ப்ரைஸ் ஆஃப் த ஃபோன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வேர்ல்ட் கிளாஸ் ப்ரீமியம் ஃபோன். கண்டிப்பாக காஸ்ட்லியாக தான் இருக்கும். இது பேசிக் வந்து 85,000 to 1,30,000 வரைக்கும் சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு ஒர்த்துன்னு என்ன கேட்டிங்கன்னா, எஸ் டெஃபினட்டாக இது அந்தளவுக்கு ஒர்த்து தான். அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது. இனிமேல் நான் சொல்லாம விட்ட ஃபீச்சர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இது நீங்கள் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா வாங்குங்க. நீங்கள் யூஸ் பண்ண தான் இதோட ஃபீச்சர்ஸ் நிறைய உங்களுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். ஸோ எனக்கு 10 நிமிஷம் வீடியோ போடுறதுனால எனக்கு அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் சொல்ல முடியல. பட் இஃப் நான் யூஸ் பண்ணிவிட்டு அடிஷ்னலாக போட முடிஞ்சால் டெஃபினட்டாக இதோட இன்னொரு வீடியோ போடுறேன். இதை இன்னொரு வீடியோ போடணுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போஸ்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக இதை பற்றின இன்னொரு வீடியோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இந்த ஃபோனில் இருக்குது. ஸோ காய்ஸ், இதோட இந்த ரிவ்யூ முடியுது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.